சிந்தனையுடன் எனக்கு கல்வி கண் கொடுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்லமற்றையவை. ஆம், கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்லமற்றையவை. இது என் ஐயன் வள்ளுவனின் குரல். வாழ்வாங்கு வாழ்ந்து வான்புகழ் கொண்டு வரலாறு போற்றும் இனியும் வரலாறு படைக்கும் என் தமிழுக்கு முதற்கண் என் மரியாதையை தெரிவித்துக் கொண்டு தமிழ் மனம் கமலும் வள்ளுவனின் வாய்மொழியான திருக்குறளை தலைப்பாக கொண்டு பேசுவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எது செல்வம், எது செல்வம், எதுதான் செல்வம்? தேடுகின்றோம், தேடுகின்றோம், தேடிக்கொண்டே இருக்கின்றோம். போதுமென்ற மனமின்றி புரியாத பாதையில் புகழ்ச்சியின் போதையில் நிகழ்ச்சி கொண்டு அதிகார போதைக்காக ஆணவம் கொண்டு அரசியல் போதைக்காக மானம் விற்று சுயநல போதையில் சொக்கி நின்று விம்மி தவிக்கின்றோம். உண்மை செல்வம் எதுவென்று அறியாமல் ஊமையாக வாழ்கிறோம். அறத்தையும் பொருளையும் தேடுவதற்கு அடிப்படையாக அமைவது கல்வி செல்வம். கரையில்லாத கல்வியை முறையாக கற்றால் வாழ்வில் கரை சேரலாம். மனிதன் ஆயுள் முழுவதும் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். கற்க மறுப்பவன் வாழ மறுப்பவன். கல்வி செல்வம் ஒன்றுதான் அல்ல அல்ல குறையாது. நெருப்பில் எரியாது, கல்வருக்கு எட்டாது. இவ்வுலகில் ஒருவன் தம் மக்களுக்கு தேட வேண்டிய செல்வம் பொன்னும் அல்ல